ஹே கைஸ், நம்ம இந்த 2 மாடிஃபிகேஷன் பைக்கில் தான் நம்ம வந்து நைட் ட்ரைவ் பண்ண போகிறோம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா டிஆர்எல்லும் ஃபாகு அப்படி கொஞ்சம் எக்ஸாஸ்ட் எல்லாமே மாற்றிருக்கு. அண்ட் ஆஃப் ரோடு தான் நைட்டு பண்ண போகிறோம். பார்ப்போம். நம்ம வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு பணக்காரனா வாழ்ந்துட்டு செத்தவனோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்க்கை. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஏர்கார்டில் இருக்கோம். அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தான். பார்த்தீங்கன்னா R15 பைக்கு ஃபுல் மாடிஃபைடு, எல்லோ கலர் ஃபாகு ஒயிட். இந்த நிறைய பேர் தெரியும், 2 தான் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபாகாக இருந்துச்சுங்க, நல்லா மழையாக இருந்துச்சு. இப்போ வந்து மழை பெய்யுது, ஃபாகு போயிடுச்சு. நான் உங்களுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி ஃபாக் வந்துச்சு, நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் ரோடு தான். நைட்லாம் இப்போது டேஞ்சர் தான் இங்கே வர்றது. நாங்கள் இங்கே வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. 6:30 7 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் மேலே வரும்போது நூடுல்ஸ் ஒரு நிறையா ஆண்டி இந்த நூடுல்ஸ் போட்டுருந்தாங்க. அவங்க நூடுல்ஸ் சாப்பிடுறதுனால நாங்கள் நூடுல்ஸ் சாப்பிட்டு இருக்கும்போது லேட் ஆகிடுச்சு. இங்கே பார்த்திங்கன்னா பக்கத்தில் அவ்வளோ வீடே இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் வீடு இருக்குது. டவர் இருக்குது, அதனால் நம்ம வந்து கூகுள் மேப் பார்த்து போய்க்கலாம். பார்த்திங்கன்னா R15 பைக்கு நாங்கள் இப்போ 2 பைக்கு சரியா. நான் ஓட்டுற பைக் ஒன்று, பேக்கில் ஒரு பைக் வருது. இந்த பைக்கில் என்னெல்லாம் மாற்றிருக்குன்னா ஃபாக் வச்சுருக்கு, அதுமாதிரி நம்ம லக்கேஜ் கேரியர் வச்சுருக்கு, அதுமாதிரி எக்ஸாஸ்ட்லாம் இல்லை, அது சாதா இதுதான், நார்மல் ஸ்டாக்கு தான். மற்றபடி இப்படி சின்னதாட்டு மாற்றிருக்கு. அடுத்து ஃப்ளாஷர் வச்சுருக்கோம், அவ்வளோதான். பேக்கில் ஒரு வண்டி பார்த்திங்கன்னா டிஆர் லைட் வச்சுருக்கோம், அதுமாரி ஃபாகு, லக்கேஜ் கேரியர், அடுத்து என்ன வச்சுருக்கோம், எக்ஸாஸ்ட் மாற்றிருக்கோம். ரோடு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓட்டுற பைக்கில் பார்த்தீங்கன்னா 50 கிடச்சி, ஓகேவா. பேக்கில் உள்ள பைக் பார்த்தீங்கன்னா அவன் எக்ஸாஸ்ட்டு போட்டும் 45 சம்திங் கிட்ட கிடச்சுன்னு சொன்னான். ஏர்கார்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் கைஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. கொல்லி ஹில்ஸோடு நல்லா ஒர்த்து. கொல்லி ஹில்ஸ் வந்து கொல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ஏற்காடு தான் எனக்கு அதோட நல்லா பிடிச்சிருந்துச்சு. சுற்றி பார்க்க நிறைய இடம் இருந்துச்சு. அதுமாரி நம்ம சேனலுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்களான்னு கூட எனக்கு தெரில. ஓகே, நைட் லைஃப் நல்லா தான் இருக்குது. நைட் ஆஃப் ரோடு நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட இப்படி எங்கேயா வெளியில் போங்க, நல்லா சேஃபாக போங்க. அது இல்லாமல் ஹெல்மெட் போட்டுருக்கோங்க, ஹெல்மெட் தான் முக்கியம் கைஸ். அதுவும் க்ளவுஸும் நீ கார்டு அதெல்லாம் முக்கியம்தான். நம்ம ரைடர் ஜாக்கெட் இல்லாட்டாலும் ஓகே, நீங்கள் ஹூடிஸ் உண்டல அதுமாரி ஏதாவது போட்டுக்கோங்க. மற்றபடி ஹெல்மெட்டு, கியர்ஸ்லாம் ரொம்ப தேவை தான். ஹெல்மெட்டு தேவை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட் க்ளவுஸு, அடுத்து நீ கார்டு, பூட்ஸ் ஷூலாம் தேவை. நீங்கள் நல்லா ஷூ போட்டாலே போதும், பூட்ஸ் ஷூலாம் தேவையில்லை. ஓகே, இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பீங்க தெரில, நல்ல ஜாலி. நாங்கள் ஆக்டிவ் டிஸ்பிளே பண்ணுவோம் நைட்டுக்கு ஆக்டிவ் டிஸ்பிளே பண்ணுவோமா? எவ்வளோ வந்துடுது இது? கைஸ், நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஏர்கார்டு ஜங்ஷனில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இனி ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம ரூமுக்கு போகிறோம். போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். ஜாலியாக ஆடிப்பாடி என்ஜாய் பண்ணிட்டு தூங்க போகிறோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த பிளேஸ் போகிறோம் சரியா. அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் போடுறேன், அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் போராக தான் இருந்திருக்குன்னு தெரியும். நாங்கள் வந்து ஏர்கார்டு போயிட்டுருக்கோம். ஏர்கார்டு வாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். சரியான ஃபாகு. உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃபாக் இருக்குது. இந்த ஃபாகில் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். வேறு லெவல் வைப்பு நைட் ரைடு. ஐயா குளிருதா? ஃபாக்னா தெரியும், எவ்வளோ ஃபாக் பாருங்கள். ஆஃப் பண்ணாத. ரோஷன் பைக் ஃபுல் ஃபாக். ஹபிபி கம் டு ஏர்கார்டு.